ஹலோ மக்களே, ஹாய் ஐடி ஃபேமிலி. நான் உங்கள் அம்ஜத். இது நம்முடைய அம்ஜத் டாக்ஸ் யூடியூப் சேனல். மீண்டும் ஒரு முறை உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இந்த வீடியோக்காக நாம எங்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா வேலூர் வந்திருக்கோம். சில்க் மில் பஸ் ஸ்டாப் கிட்ட பாத்தீங்கன்னா இன்ஃபைனைட் அப்படின்ற ஷோரூம் வந்திருக்கோம். இவங்க யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆப்பிளோடைய ஆத்தரைஸ்டு ரீசெல்லர். ஸோ அங்க வந்து ஒரு போன் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி வந்திருக்கோம். ஸோ இவங்களை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா இவங்க ஆப்பிளோடைய டைரக்ட் ரீசெல்லர். ஸோ ஆப்பிளோட எல்லா ப்ராடக்ட்ஸுமே இவங்க கிட்ட கிடைக்குது அப்படின்னு சொன்னாங்க. வேலூர்ல இருக்கிற ஒரே ஆத்தரைஸ்டு ரீசெல்லர் அப்படின்னே சொல்லலாம். நாம இதுக்கு முன்னாடி வாங்கின எல்லா ப்ராடக்ட்ஸுமே பாத்தீங்கன்னா அமேசான்ல வாங்குவோம், வீட்டுல ஸ்டூடியோல வச்சு அதை ஓபன் பண்ணி வீடியோவா போட்டுட்டு இருந்தோம். சரி, ஒரு சேஞ்சுக்கு வெளியில வந்து ஏதாவது ஒரு ப்ராடக்ட் வாங்கலாமே அப்படின்னு யோசிக்கும் போதுதான் சரி நம்ம ஏன் நேரா ஷோரூம்கே போய் வாங்கக்கூடாது அப்படின்னு சொல்லி தான் இந்த வீடியோ. ஐபோன்ல என்ன மாடல் வாங்க போறோம் அப்படின்னு உங்களுக்கு தெரியணுமா, அந்த மாடலோட ரேட் என்ன அப்படின்னு உங்களுக்கு தெரியணுமா, அந்த மொபைல் வாங்குறதுக்கான காசு எங்க இருந்து வந்தது அப்படின்னு உங்களுக்கு தெரியணுமா, அப்ப இந்த வீடியோ உங்களுக்காக. ஸ்டோருக்கு உள்ள போறதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா இந்த ஸ்டோருக்கு வெளியில நம்ம செக்யூரிட்டி சார் நின்றுட்டு இருந்தாரு. ஸோ அவர்கிட்ட ஒரு கேள்வி கேட்கணும் அப்படின்னு சொல்லி தான் அவர் பிடிச்சி நிக்க வச்சிருக்கேன். என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா எனக்கு ரொம்ப நாளாவே ஒரு டவுட். கிட்னியை வித்து ஐபோன் வாங்கினாங்க, கிட்னியை வித்து ஐபோன் வாங்கினாங்க அப்படின்னு சொல்லி நிறைய ஃபாரின்லாம் இந்த மாதிரிலாம் பண்ணாங்க, பேர் மாத்திக்கிட்டாங்க அப்படின்லாம் சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன். ஸோ இவர் இந்த ஸ்டோருக்கு வெளியிலேயே இருக்கிறதுனால மேபி நான் ஸ்டோருக்கு உள்ள போய் இதே கேள்வியை கேட்டா என்ன பண்ணுவாங்கன்னு எனக்கு தெரியல. ஸோ அதனால இந்த ஸ்டோருக்கு வெளில தான் சார் இருக்காரு. ஸோ ரெகுலராக இவர் இங்கே வந்து போகிறதுனால இவர்கிட்ட அந்த கேள்வி கேட்கலாம் அப்படின்னு. சார், கிட்னியை விற்று ஐஃபோன் வாங்க முடியுமா முடியாது? அது வரைக்கும் வாங்கின மாதிரி ஒரு இது வரைக்கும் கேள்விப்படலை. சரி, முடியுமா முடியாதுன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா சார்? முடியாதுன்னா நான் எப்படி சொல்றது? முடியாது, முடியாது, கண்டிப்பாக வாங்க முடியாது. சரி, பார்ப்போம். உள்ள போய் இதே கேள்வி கேட்டு பார்ப்போம், அவங்க என்னன்னா சொல்றாங்கன்னு நம்ம வந்து பார்ப்போம். இப்போ ஸ்டோர் உள்ள போலாம். தேங்க்யூ சார். ஸோ ஆப்பிள் ரிலேட்டடாக உங்களுக்கு என்ன ப்ராடக்ட்ஸ் வேணும் அப்படின்னாலும் இந்த ஆத்தரைஸ் ரீசெல்லர் ஷோரூமில் கண்டிப்பாக கிடைக்கும். எங்கேயே நீங்கள் பார்க்கலாம். மேக் புக் ப்ரோடைய எல்லா லேட்டஸ்ட் மாடலும் உங்களுக்கு வந்து இந்த சைடில் வந்து அவைலபிள் இருக்கு. அதுக்கப்புறம் இந்த சென்டர் டேபிளில் பார்த்தீங்கன்னா ஐஃபோன் 11, ஐஃபோன் 12, ஐஃபோன் 13 மினி, ஐஃபோன் 13, 13 ப்ரோ, 13 ப்ரோ மேக்ஸ் வரைக்கும், அதாவது 11ல இருந்து இன்னைக்கு இருக்கிற 13 ப்ரோ மேக்ஸ் வரைக்கும் எல்லா மொபைலுமே பார்த்தீங்கன்னா டிஸ்பிளேல இருக்கு. அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ரொம்பவே ஃபேவரட்டான செக்ஷன். ஏற்கனவே நம்ம வந்து ஆப்பிள் வாட்ச் வந்து யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். ஆனால் நம்மளுக்கு வந்து ரொம்ப பழைய சீரீஸ், இப்போ இருக்கிற லேட்டஸ்ட் 7 சீரீஸ் எல்லாமே இருக்கு. ஐபேட் ஏர் இருக்கு. இது ஐபேட். ஸோ 9th ஜெனரேஷன் ஐபேட் ஏர், ஐபேட் எல்லாமே இந்த பக்கம் கொடுத்துருக்காங்க. அப்படியே ஆப்போசிட்ல வந்தீங்க அப்படின்னா எல்லாம் பெரிய பெரிய யூடியூபர்ஸ் யூஸ் பண்ற ஒரு பெரிய விஷயம் இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐமேக். இதுக்கு நம்ம எல்லாருக்குமே தெரியும், இதுக்குன்னு தனியாக CPU எல்லாம் இல்லை. இந்த டிஸ்பிளேலேயே தான் எல்லாமே நடக்கும். வயர்லெஸ் மவுஸ், வயர்லெஸ் கீபோர்ட், எல்லா ஆப்ஷனும் இதுல இருக்கு. காஸ்ட் அப்படின்னு பாத்தீங்கன்னா
இதுல இருந்து உங்களுக்கு தெரிய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, கிட்னியை வித்தீங்கன்னா ஐபோன் இல்ல தம்மா துண்டு சட்னி கூட உங்களால வாங்க முடியாது அப்படின்றதுதான் பாத்தீங்கன்னா உண்மை. ஸோ இப்போ நம்ம கொஞ்சம் சீரியஸா பிசினஸ் பத்தி பேசுவோம். எந்த ஃபோன் சார் வாங்கலாம்? ஐபோன் 13 நீங்க ஏற்கனவே சொல்லிட்டீங்க. ஒயிட்டா இல்ல ப்ளூவா? எந்த கலர் நல்லா இருக்கும் நீங்க ஃபீல் பண்றீங்க? உங்களுடைய பர்சனல் சாய்ஸ். ரெண்டு கலருமே பெஸ்ட் தான் சார். ரெண்டு கலருமே பெஸ்ட்னா என்னால ரெண்டு ஃபோன்லாம் வாங்க முடியாது சார். ரெண்டுமே பெஸ்ட் தான். இப்போ உங்களுக்கு இன்னும் பெஸ்டா வேணும்னா ப்ளூ எடுத்துக்கோங்க. ப்ளூ நல்லா இருக்கும். ப்ளூ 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 ரொம்ப பார்க்கறதுக்கு ரொம்ப கிராண்டாவும் இருக்கும். ஓகே. ஒரு மாதிரி சூப்பராகவும் இருக்கும் யூஸ் பண்றதுக்கு. ஃபோன் வந்து ஓகே டிஃபரெண்ட் லுக்காகவும் இருக்கும் நீங்க யூஸ் பண்ண. ஸோ ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி நான் வந்து ஒயிட் கலரில் வந்து சாம்சங் ஃபோன் யூஸ் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் நான் எப்போ ஐஃபோன் மாறணும் அப்போயே அது பிளாக்காக மாறிடுச்சு. ஸோ ஒயிட்லேயும் ப்ளூலையும் ஒயிட்லேயும் பிளாக்லேயும் நான் வந்து ஃபோன் திருப்பி வாங்கக்கூடாது அப்படின்னு ஒரு முடிவு பண்ணிட்டேன். ரெட் கலர் ஐஃபோன் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் இங்கே வந்தேன். வந்து பார்த்தா ரெட் கலர் ஐஃபோன் ஆப்ஷன் அவைலபிள் இல்லை. ஸோ ப்ளூ கலர் வாங்கலாம் அப்படின்னு சார் சொல்கிறாரு. ஸோ கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்ப்போம் எந்த கலர் நம்ம வாங்க. ஸோ மாடல் பொறுத்த வரைக்கும் ஐஃபோன் 13 தான் வாங்கணும் அப்படின்னு முடிவு பண்ணியாச்சு. கலர் பொறுத்த வரைக்கும் இன்னும் ஒரு கொஞ்சம் டைம் ஆகும் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். எனக்கு இருக்கிறதுலே ரொம்ப பிடிச்ச ஃபோன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ப்ரோ மேக்ஸ் மாடல் தான். கலரும் சரி, சைடில் இருக்கிற அந்த டீசலுடைய கலரும் சரி, ஃபோனுடைய அப்பியரன்ஸும் சரி, வேற லெவல் அப்படின்னே சொல்லலாம். இதில் இருக்கிற அழகு வேறு எதுலையுமே இல்லை. ஆனால் ஒன்றே ஒன்று என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதோட விலை அந்த அளவுக்கு அழகாக இல்லை. ஸோ இது நம்ம பட்ஜெட்டில் வரல அப்படின்றதுனால அந்த ப்ரோ மேக்ஸ் ரேஞ்சுக்கு நான் போகலை. பட் ஐஃபோன் 13 அப்படின்னு நான் கண்டிப்பாக டிசைட் பண்ணிட்டேன். ஸோ ஐஃபோன் 13 பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 6.1 சூப்பர் ரெட்டினா டிஸ்பிளே கொடுத்துருக்காங்க. லேட்டஸ்ட் iOS 15 அப்படின்ற அந்த வெர்ஷன் ஆஃப் சாஃப்ட்வேர் கொடுத்துருக்காங்க. A15 பயானிக் சிப் இருக்கு, நைட் விஷன் இருக்கு, 4K வீடியோ உங்களால் வந்து ரெக்கார்ட் பண்ண முடியும், ஸ்லோ மோஷன் ரெக்கார்ட் பண்ண முடியும். அது இல்லாமல் இதில் இருக்கிற சினிமேட்டிக் மோடு தான் பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கிறதுலே பயங்கரமான சென்சேஷனலான விஷயம் அப்படின்னே சொல்லலாம். அதாவது நமக்கு ஏற்ற மாதிரி ஃபோக்கஸ் பண்ணுறது, நாம இந்த யூடியூப்ல எல்லாம் இருக்கிறதுனால இந்த மாதிரியான கேமராலாம் நமக்கு ரொம்பவே தேவை அப்படின்னு சொல்லி இந்த ஐஃபோன் 13 தான் வாங்கியே ஆகணும் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணிட்டோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த ஃப்ரண்ட்ல இருக்கிற இந்த நாட்ச் பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி இருந்த மாடலை விட 20% கம்மி பண்ணியிருக்காங்க. ஸோ நமக்கு மேக்ஸிமம் சைஸ் ஆஃப் டிஸ்பிளே கிடைக்கிற மாதிரி ஐஃபோன் 13ல பண்ணியிருக்காங்க. ஸோ ஸ்மார்ட் ஃபோன் அப்படின்னாலே வந்து ஐஃபோன் அடிச்சுக்கிறதுக்கு இன்னைக்கு வரைக்கும் ஆள் இல்லை அப்படின்னே சொல்லலாம். அந்த ஐஃபோன் சீரீஸ்லேயே பார்த்தீங்கன்னா இது ஒன் ஆஃப் த பெஸ்ட் ஃபோன் அப்படின்றதுனால ஸோ ஐஃபோன் 13 கண்டிப்பாக வாங்கியே ஆகணும் அப்படின்னு முடிவு பண்ணியாச்சு. சிம்பிளாக சொல்லணும்னா ஐஃபோன் அவ்வளோதாங்க, கிளம்புங்க போயிட்டு வாங்க. ஐஃபோன் அதை தவிர வேறு ஒன்றுமே தேவையில்லை. ஐஃபோன் 13 வாங்கியாச்சு. காஸ்ட் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா பில் எந்த அளவுக்கு பெருசோ காஸ்ட் அந்த அளவுக்கு பெருசு. பில் பாத்தீங்கன்னா இந்த அளவுக்கு பெருசு. ஸோ காஸ்டும் அந்த அளவுக்கு பெருசு. ஆக்சுவல் பிரைஸ் எம்ஆர்பி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா 79,900. ஸ்டோர் டிஸ்கவுண்ட் அப்படின்னு சொல்லி ஒரு 5,000 கொடுத்துருந்தாங்க. ஸோ 74,900. நான் பார்த்தீங்கன்னா நம்ம சார் ஒருத்தருடைய ஹெல்ப் மூலியமா ஐசிஐசியோட கிரெடிட் கார்டை கொண்டு வந்திருந்தேன். ஸோ அதை வச்சு நீங்கள் நோ காஸ்ட் இஎம்ஐ பண்ணிக்கலாம் 6 மந்த்ஸுக்கு. ஆல்மோஸ்ட் 3லிருந்து 4 மாதம் கழிச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கேஷ்பேக் அப்படின்னு சொல்லி ஒரு 6,000 ருபீஸ் உங்கள் பேங்க் மூலியமா உங்களுக்கு வந்து வந்துடும். ஸோ அந்த 6,000 நீங்கள் அதுலேருந்து லெஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா நம்ம ஃபோனுடைய காஸ்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 68,900 ஒன்லி. தேங்க்யூ சார், தேங்க்யூ சார். ஸோ மக்களே, இன்ஃபைனைட் ஸ்டோர்ஸ்க்கு வந்ததுக்கு கார்டை எந்த அளவுக்கு தேய்க்க முடியுமோ அந்த அளவுக்கு தேய்ச்சிட்டாங்க. ஸோ நமக்கு தேவையான பொருள் எல்லாமே வாங்கிட்டோம். ஒர்த்தபிள் தான், இல்லைன்னு சொல்லல. யானையே வாங்கலாம், யானை அடிக்கிற குச்சி வாங்கலாம்னா எப்படி அப்படின்றதுக்காக தான் ஒரு பொருளா வாங்கியிருக்கோம். ஸோ ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா நம்ம வாங்கியிருக்க போனுக்கு வந்து ஒரு கேஸ் வாங்கியிருந்தோம். ஸோ ஓரளவுக்கு டிரான்ஸ்பரண்டா இருக்குமே அப்படின்னு, பந்தாவா ஆப்பிள் லோகோ வெளியில தெரியற மாதிரி இருக்கணும் அப்படின்னு சொன்னதுக்கு இது போட்டுங்க சார், நல்ல ப்ரொடெக்ஷன் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ரேட்டும் பாத்தீங்கன்னா நமக்கு ஏற்ற மாதிரி ரீசனபிளா வந்து சொல்லியே தான் கொடுத்துருந்தாங்க. ஸோ அதுக்கு அடுத்து முக்கியமான விஷயம் என்ன வாங்கியிருந்தோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஸோ இந்த 20 வாட்ஸ் பவர் அடாப்டர். ஐஃபோன் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக ஹெட்செட்டை குறைக்க ஆரம்பிச்சாங்க, அப்புறம் அடாப்டரையும் குறைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இதை நீங்கள் தனியாக தான் வாங்கணும் அப்படின்னாங்க.
இப்போ நாம ஒருவேளை நார்மலான கடையில போய் ERD அந்த மாதிரி ஏதாவது ஒன்று வாங்கி திடீர்னு வாங்கின ஐபோன் 2 நாள்ல டமால்னு வெடிச்சிடுச்சுன்னு வச்சுங்க, அதுக்கப்புறம் என்னோட ஹார்ட்டும் வந்து டமால்னு வெடிச்சிடும். ஸோ அதனால பரவாயில்ல சார். எவ்வளோ இது சொன்னீங்க ப்ரோ ரேட்டு? 1900 அப்படின்னு சொல்லி இந்த 20 வாட்ஸ் பவர் அடாப்டர் வாங்கியிருந்தோம். நார்மலா என்கிட்ட ஆல்ரெடி சார்ஜர் இருக்கு, பட் அது வந்து USB டு லைட்னிங். இது வந்து பாத்தீங்கன்னா நம்ம புதுசா வாங்கணுன்றதுக்காகவே இவங்க எல்லாம் கண்டுபிடிக்கிறாங்க. ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா டைப் C டு லைட்னிங் பவர் அடாப்டர். ஸோ இது மேண்டேட்ரி, வாங்கியே ஆகணும். ஏன்னா ஃபோன் வந்து நம்ம சேஃபா வச்சிருக்கணும் அப்படின்றதுக்காக இதையும் வந்து வாங்கியிருந்தோம். ஸோ ஆக்சசரிஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த 2 ப்ராடக்ட் வாங்கியிருந்தோம். ஸோ இப்பதான் பாத்தீங்கன்னா நம்மளோட ஹீரோ என்ட்ரி. ஸோ கையில பிடிக்கும் போதே பாத்தீங்கன்னா ரொம்ப பெருமையா இருக்கு. ஏன்னா கார்டு தேய்க்கும் போது என்னோட மனசு எந்த அளவுக்கு வலிச்சதுன்னு எனக்கு தான் தெரியும். ஸோ அதுக்கப்புறம் இதை பிடிக்கும் போது பிடிச்சிதான் வாங்கினேன். ஸோ அதுவும் இல்லாமல் ப்ளூ கலர் தான் வாங்கி ஆகணும்னு சொல்லி என் ஒய்ஃப் கிளம்பும் போதே சொன்னாங்க. இல்லை நான் ஒயிட் தான் வாங்குவேன் அப்படின்னு சொன்னேன். இங்கே வந்த அப்புறம் அவர் பார்த்தீங்கன்னா ப்ளூன்றாரு, சனாவலா கேட்டால் ப்ளூன்றாரு, நம்ம அலியை கேட்டால் ப்ளூன்றாரு, யாரை கேட்டாலும் ப்ளூ வாங்கிக்கங்கன்னாங்க. சரி நமக்காக நம்ம வாங்குறோம், நம்ம மக்களுக்காக தானே வாங்குறோம், சரி வாங்குறா ப்ளூவை அப்படின்னு சொல்லி வாங்கியாச்சு. ஸோ இதுக்கு முன்னாடி வாங்குற மாடல்லாம் பார்த்தீங்கன்னா மேலே வந்து ஒரு பிளாஸ்டிக் கவர் ரேப் பண்ணியிருப்பாங்க. ஸோ இந்த பொல்யூஷன் கண்ட்ரோல் பண்ணுறோம் அப்படி இப்படின்னு சொல்லி அந்த பிளாஸ்டிக் கவரையும் தூக்கி போட்டாங்க. இப்போ எடுத்தீங்கன்னா ஐஃபோன் நமக்கு அப்படியே எப்படி அந்த பாக்ஸ் இருக்குமோ சேம் அதே மாதிரி தான் இருக்கும். இப்போ அதை தான் அன்பாக்ஸ் பண்ண போகிறோம். குழந்தைய கையில தூக்குற மாதிரி தூக்கணும். இந்த ஐபோனுக்கு மேல பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு ஒயிட் ஸ்டிக்கர் மேல ஒட்டி இருப்பாங்க. ஆக்சுவலா நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த இடம் இருக்கு இல்லையா, இதை அப்படியே பிடிச்சி அப்படியே மெல்லமா அப்படி ஓபன் பண்ணணும். இர்ஃபான் இதுக்கு முன்னாடி வந்து ஆப்பிள் ஐபோன் வாங்குற மாதிரி வீடியோ போட்டிருந்தாரு. அவரெல்லாம் பாத்தீங்கன்னா அப்படியே சக்குன்னு பிரிச்சு தூக்கி போட்டு அப்படியே போன் எல்லாம் பார்க்க ஆரம்பிச்சிருவாரு. நான் அப்படியாப்பட்ட ஆள் எல்லாம் இல்ல. நான் எல்லாம் பாத்தீங்கன்னா இப்போ என்னோட வீட்டுல போய் ஐபோன் பாத்தீங்கன்னா இது இப்படிதான் இருக்கும். சேம் காலையில ஏஞ்சிப்பேன், பீரோ ஓபன் பண்ணுவேன், ஐபோன் எடுப்பேன், அந்த ஐபோன் அப்படி பாத்துருவேன், ஆஹா அப்படின்னு ரசிச்சுட்டு திருப்பி மூடி வச்சிருவேன். திருப்பியும் வீட்டுக்கு வந்து ஈவினிங் பார்ப்பேன், பீரோ ஓபன் பண்ணுவேன், டப்பா ஓபன் பண்ணுவேன், ஆஹா அப்படின்னு சொல்லிட்டு க்ளோஸ் பண்ணிடுவேன். இந்த மாதிரி நான் அட்லீஸ்ட் ஒரு 2-3 நாள் ரசிச்சு அதுக்கப்புறம் தான் அந்த ஸ்டிக்கரை ஓபன் பண்ணுவேன். அப்படின்றதுனால மக்களுக்கு அந்த ஐபோனுடைய ஸ்கிரீனை என்னால காட்ட முடியல. பட் இதுல இருந்தாலும் இதுக்கப்புறம் அந்த ஐபோன் யூஸ் பண்ணதான் போறேன். அன்னைக்கு உங்க எல்லாருக்குமே கண்டிப்பா அந்த ஸ்கிரீன் எப்படி இருக்கு, மேபி அடுத்து ஒரு வீடியோ ஐபோனுடைய பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டாலும் போடுவேன். அதுல உங்களுக்கு வந்து காட்டுறேன் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிறேன். என்னடா இவ்வளோ தூரம் வந்துட்டு ஸ்வீட்டை கையில கொடுத்துட்டு வாயில வைக்க முடியாம பண்ணிட்டியா அப்படின்னு கேட்டீங்கன்னா இது என்கிட்ட இருக்கிற ஒரு கெட்ட பழக்கம். அதனால இப்போ என்னை வந்து தயவு செய்து மன்னிச்சிருங்க. iPhone 13 நம்ம வாங்கின vlog வந்து நீங்க எல்லாருமே பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோவுக்கு ஹெல்ப் பண்ண அந்த அலி ப்ரோ ஆகட்டும், ஈவன் அங்க இருந்த நவீன் ப்ரோ ஆகட்டும், இன்ஃபினிட்டி ஸ்டோர்ஸ்ல ரொம்ப நல்லா வந்து காமா வந்து சப்போர்ட் பண்ணாங்க. ஈவன் என கலர் சூஸ் பண்றதுக்கு ஹெல்ப் பண்ண சனாவுல்லாவா இருக்கட்டும், எல்லாருக்குமே ஒரு பெரிய தேங்க்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவை இந்த இடத்துல முடிச்சுக்கிறேன். இன்னொரு வீடியோல உங்க எல்லாரையும் சீக்கிரமா சந்திக்கிறேன். அது வரைக்கும் ஸ்டே ஹோம், ஸ்டே சேஃப், டேக் கேர், பை பை. ஐபோன் பை பை, iPhone 13 பை பை, பை பை. ஐபோன் பை சொல்லி எல்லாருக்கும் பை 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 பை.